ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்சங் M13 4G கம்ப்ளைண்ட் வந்து ரிங்கர் இஷ்யூ, சவுண்டு வந்து கேட்காது, ஆடியோ ப்ராப்ளம். இது நமக்கு கொரியர் பண்ணியிருந்தாங்க. செக் பண்ணி பார்த்ததில் ஆல்ரெடி வந்து ஆடியோ இஷ்யூ வந்து எடுத்துகிட்டு மாட்டியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சிபியூவே ரீபால் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்ததில் சிபியூலேருந்து வரக்கூடிய கிளாக்கு லைன்லாம் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ திரும்ப சிபியூ ரீபால் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி புது ஆடியோ ஐசி வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஆடியோ வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. திரும்ப வந்து நம்ம ஷாப்புக்கு இமிடியேட்டாக நம்ம கொரியர் போட்டாச்சு. கொரியர் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ நம்மக்கிட்ட சர்வீஸ் பண்ணிக்கலாம். மொபைல் ஷாப் ஓனர்ஸுக்குமே சர்வீஸ் அவைலபிலிட்டி உண்டு. நம்ம பேஜில் உள்ள வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். தேங்க்யூ.